ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தாக அடங்க மாட்டேங்குதா? அப்போ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பானை ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சு அதை குடிச்சிங்கன்னா செம சில்லுன்னு இருக்கும். ஐஸ் வாட்டர் குடித்தோன்னா நம்மளுக்கு தலைவலி, தும்மல் அந்த பிரச்சனைலாம் இருக்கும். பானையில் வச்சு தண்ணி குடித்தோன்னா அந்த பிரச்சனைலாம் நம்மளுக்கு வராது. காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றில் இந்த தண்ணி குடிக்கும்போதே நம்ம உடம்புக்கு சூடு எல்லாமே குறைஞ்சிடும். குழந்தைங்களுக்கும் ஐஸ் வாட்டருக்கு பதிலாக இந்த தண்ணி கொடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லது. பானை இல்லையா, உடனே ஒரு பானையை வாங்கி இந்த மாதிரி தண்ணி வச்சு குடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். பொங்கலுக்கு நம்ம பானை வாங்குவோம்ல, வருஷம் புது புது பானை வாங்கிட்டு இருப்போம். இந்த பானையவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் நம்ம பொங்கல் வச்சுருப்போம், அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஓரமாக வச்சுடுவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சில்லுனே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.